Hi viewers, welcome to Roshini Mom's Cooking. I'm Appalam. Like, share, comment பண்ணுங்க. மறக்காம subscribe பண்ணுங்க. இப்போ நம்ம ஆலு பாலக் பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 1 கப், உருளைக்கிழங்கு 4 வேக வைத்து தோல் உரித்து எடுத்துக்கலாம், பாலக்கீரை 1/2 கப் சின்னதாக கட் பண்ணி 2 நிமிஷம் தண்ணியில் வேக வைத்து எடுத்துக்கலாம், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு. இப்போ நம்ம பாலக்கீரையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரி மாவு ரெடி பண்ணிக்கலாம். கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரைத்த உருளைக்கிழங்கு பாலக் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பூரிக்கு உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பேனில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பூரி போட்டு எடுத்துடலாம். நல்லா உப்பி வந்தோடனே எடுத்துடலாம். ஆலு பாலக் பூரி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரோஷினி மாம்ஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.